இஸ் மை மதரு, பிரதரு, சிஸ்டரு கேட்டாரு இயேசு. அதுல இருக்குது ஒரு குட் நியூஸ். Who is my மதரு, பிரதரு, சிஸ்டரு கேட்டாரு இயேசு. அதுல இருக்குது ஒரு குட் நியூஸ். இயேசுவின் குடும்பத்தில அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, சொந்தக்காரங்க, கடவுளின் சித்தப்படி செய்யறவங்க. மை மதரு, பிரதரு, சிஸ்டரு, மை மதரு, பிரதரு, சிஸ்டரு. இயேசுவின் குடும்பத்தில அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, சொந்தக்காரங்க, கடவுளின் சித்தப்படி செய்யறவங்க. பூமிக்கு உப்பா, உலகுக்கு ஒளியா, அன்புக்கு விதையா, கோதுமை மணியா. பூமிக்கு உப்பா, உலகுக்கு ஒளியா, அன்புக்கு விதையா, கோதுமை மணியா. அன்னை தெரசா, பேராயரசரியா, ஏமி கார்மைக்கேல் போல வாழுங்க. இயேசுவின் குடும்பத்தில் நீங்க சேருங்க. மை மதரு, பிரதரு, சிஸ்டரு. இயேசுவின் குடும்பத்தில அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, சொந்தக்காரங்க, கடவுளின் சித்தப்படி செய்யறவங்க. பாட்டு புரிஞ்சுதா? பாட்டு அர்த்தம். யாரெல்லாம் ஆண்டவர் சித்தம்படி செய்யறாங்களோ அவங்க எல்லாம் யாரு? என்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க. ஆண்டவர் சொல்றாரு சித்தம் பிரகாரம் చేసేవారు అందరూ కూడా నా కుటుంబస్తులు, మా కుటుంబస్తులు చెప్తున్నారు దేవుడు. சரி, ஓகே. இந்த பாட்டு நான் உங்களுக்கு நீங்க பாடுவீங்கன்னு நினைச்சேன். தெலுங்குல பாடிருந்தா நானும் என்ன பண்ணிருப்பேன், கேட்டு ரசிச்சிருப்பேன். இப்போ ஒரு குட்டியார் கதை சொல்லலாமா? ஒரு சின்ன கதை விண்டாரா மீரோ? நான் கதை தமிழ்ல சொல்லுவேன், அங்க என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? இந்த 5 விரல்களுக்கு இடையில ஒரு போட்டி வந்துச்சு. ఇక 5 విరళ్ళకి ఒక పోటీ వచ్చింది. யாரு பெரியவங்க, ఎవరు గొప్పవారు, நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் சொல்ல சண்டை போடுவாங்க இல்லையா? அது மாதிரி சண்டை வந்துச்சு. இந்த விரல் சொல்லிச்சது ఎవరు గొప్పవారు అన్నట్టు. இந்த விரல வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க? ఈ విరలు పెట్టి ఏం చేస్తారు? ఛాలెంజ్. మనం ఛాలెంజ్ అని చెప్పి என்னால முடியும் அப்படி சொல்லி சேலஞ்ச் போடுவாங்க இல்லையா? அதனால என்னதான் யூஸ் பண்ணுவாங்க, நான் தான் பெரியவன் அப்படி சொல்லிச்சு. నేనే గొప్పవారని చెప్తాను. சேலஞ்ச் என்னதான் யூஸ் பண்ணுவாங்க, நான் தான் பெரியவங்க சொல்லிச்சு. ஓகேவா? నేనే గొప్పవారని చెప్తుంది పెద్ద వేలు. இந்த விரலுக்கு பேர் என்ன பேரு? ఈ వేలు పేరు ఏం పేరు? ஆட்காட்டி விரல். ఇది ఇతరుల మనుషులు చూపించే వేలు. ஓகே. இந்த விரல வச்சு என்ன பண்ணுவாங்க, உன்னை அடிக்கிறேன் பார், உன்னை கொலை பண்றேன் பார் அப்படின்னு மிரட்டுறதுக்கு நான் பயன்படுவேன். அதனால நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிச்சு. ఈ వేలు ఏం చేస్తుందంటే నేను చంపుతాను చూడు, నేను హత్య చేస్తాను చూడని ఈ వేలు వచ్చి మనకు వార్నింగ్ ఇచ్చే వేలుగా ఉంటుంది. இதை கேட்டுக்கிட்டு இருந்த பக்கத்துல இருந்த விரல் சிரிச்சது. எப்படி சிரிச்சிருக்கோம்? எல்லாம் சிரிச்சு காட்டுங்க பாக்கலாம். அப்படி ఎలా నవ్వి ఉంటుంది ఈ వేలు? పక్కన ఉండే వేలన్నీ కూడా ఎలా నవ్వి ఉంటుంది చెప్పండి. నవ్వండి చూద్దాం. సిరికే தெரியாதா யாருக்குமே? నవ్వడానికి తెలియదా మీకు? నవ్వండి చూద్దాం ఒకసారి. நல்லா சத்தமா சிரிக்க பார்க்கலாம். నవ్వాలి, అందరూ కూడా నవ్వాలి. நம்ம எல்லாம் சேர்ந்து நிக்கலாம். யார் ஹைட்? మనమందరూ చేరి నిలబడతాం. ఎవరు దీంట్లో హైట్ గా ఉన్నారని. நான் தான் ஹைட். அப்ப நான் தான் யாரு? నేను హైట్. కాబట్టి నేను ఎవరు சொல்ல மாட்டீங்களா? நான் தான் ఎవరు చెప్పలేరా మీరు? పప్పు వాడువా? ఓకే, వెరీ గుడ్. அடுத்து இந்த விரலுக்கு பேர் என்ன பேரு? ఈ వేలు పేరు ఏం పేరు? சூப்பர், வெரி குட். மோதிர விரல் இல்லையா? அது உங்கர வேல். கரெக்ட்டா చెప్పారు. அது சொல்லுச்சுதான். எல்லாரும் மோதிர வாங்கினா யார்ட்ட கொண்டு தான் போடுவாங்க? ఎవరు ఉంగరం తీసుకుని వచ్చి దేంట్లో ఎత్తుకుని వచ్చేస్తారు? உங்ககிட்டலாம் போட மாட்டாங்க, என் கையில தான் போடுவாங்க. அப்ப நான் தான் பெரியவன் சொல்லிச்சு. కాబట్టి మీ అందరి చేత వేయరు కానీ ఈ వేల్లోనే వేస్తారు. కాబట్టి నేను మీ అందరికంటే గొప్ప అని చెప్పింది. இப்ப அதுக்கடுத்து யார் சொல்லணும்? அதுக்கடுத்து ఎవరు చెప్పాలి చివరిగా? இந்த விரலுக்கு பேர் என்ன பேரு? ఈ వేలు పేరు ఏం పేరు? ரைட், ஓகே. சூப்பரா இருக்கு. நீங்க சொல்றது அழகா இருக்கு. சுந்தர தெலுங்கு இல்லையா? இந்த விரலுக்கு இப்ப யாராவது சேலஞ்ச் இப்படி போடுவாங்களா? ఎవరైనా ఛాలెంజ్ అని చెప్పగలరా? உன்னை அடிக்கிறேன் பார் அப்படின்னு மிரட்டுவாங்களா இந்த விரல வச்சு? కొడతానని ఎవరైనా చెప్పగలరా? இப்படி நின்னா உயரமா இருக்குதா, இல்ல நிலபெருத்த புடுக்க உண்டா? மோதிரத்தை கொண்டு அந்த விரல போடுவாங்களா? இப்படி நெத்தில வச்சு உங்கரானே ஏஸ்தாரா? அப்ப என்ன சொல்லனே தெரியல. ఈ వేలుకి ఏం చెప్పాలనే తెలియటం లేదు. நான் உங்களை விடலாம் சின்னவன் தான் அப்படி சொல்லுது. இது మీ అందరికంటే చిన్నవాడిని అని చెప్తాను. அப்ப எல்லாரும் எல்லா விரலும் பார்த்தா சிரிக்குது. ஐயோ உனக்கு ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. కాబట్టి ఇది చూసి అందరిని చూసి చెప్తుంది నీకు ఏమీ లేదా అని అందరూ చనవుతారు. ஆனா ஒரே ஒரு விஷயத்துல நான் உங்களுக்கு எல்லாம் முன்னாடி இருப்பேன், நான் பெரியவன் அப்படி சொல்லுது. కాబట్టి ఒక విషయంలో నేను మీ అందరికంటే ముందు ఉంటానని చెప్తుంది ఇది. அப்படி என்ன அப்படின்னு சொல்லும்போது அது ఏంటని చెప్పినప్పుడు இப்ப நம்ம யாராவது பெரியவங்கள நம்ம ஆண்டவரை ஜெபம் பண்ணும்போது கையை என்ன பண்ணுவோம்? కై కూపి జోమను இல்லையா? பிரேயர் அப்படினோனே கை என்ன பண்ணுவோம்? ప్రార్థన అంటే మనం ఎలా చేతులు జోడిస్తాము? ஜெபம் பண்ணுவோம். யாருக்காவது மரியாதை கொடுக்கணும் என்ன பண்ணுவோம்? மரியாதை இல்லாட்டி ఎలా చేస్తాము? இப்படி பண்ணும்போது உங்களுக்கு எல்லாம் முன்னாடி யார் தான் நிப்பேன்?
మీ అందరికంటే ముందుగా ఎవరు నిలబడతాను ఈ వేలు ఎవరు ముందు నిలబడదు ముందు நீங்க எல்லாம் எங்கதான் எனக்கு பின்னாடிதான். அப்போ ஒரு மரியாதை கொடுக்கறதுல ஆண்டவர் வழிபடுறதுல நம்ம எப்படி இருக்கணும்? మనం ప్రార్థించే உலக பிரகாரமா அதிகாரம் வளர்த்தி வசதி அதெல்லாம் இல்ல, ஆண்டவர் வழிபடுறதுல எப்படி இருக்கணும்? முன்னாடி இருக்குன்னு சொல்லிச்சு. మనం ప్రార్థించేటప్పుడు అందరూ కూడా ముందుగా ఏది ఉంటుంది? చిన్న చిటికిన వేలు ఉంటుంది. ఓకే, థ్యాంక్ యూ ఆల్.